விவசாய சொந்தங்கள் அனைவரையும் இந்த காணொலி மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பவர் டில்லர். தமிழ்நாடு அரசு வழங்கும் மானியம் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பவர் டில்லர். அதுக்கு என்ன மானியம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி என்னென்ன ஸ்கீம் பேஸ்டாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்திலேருந்து வேளாண்மை துறை அதிலேருந்து நமக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, திட்டம் எப்படி வச்சுருக்காங்கன்னா பவர் டில்லர் வழங்குதல். ஓகேங்களா, இது ஒரு ஸ்கீம். அடுத்து தேசிய தோட்டக்கலை இயக்கம், அதில் தோட்டக்கலைத்துறையிலேருந்து நமக்கு பண்ணை இயந்திரமாக்குதல், பண்ணை இயந்திரமயமாக்குதல், அந்த திட்டத்தின் கீழ் நமக்கு தராங்க. ஓகேங்களா, 2 ஸ்கீம் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக சொல்ல போகிறது 3வது ஸ்கீம். ஓகேங்களா, அது என்னென்னா தேசிய வேளாண் வளர்ச்சியிலிருந்து வேளாண்மை பொறியியல் துறையிலிருந்து விவசாய இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் வாங்குவதற்கான நிதி உதவி. இப்படின்னு 3 ஸ்கீம் இருக்குது. ஓகேங்களா, அதை ஒன்றா பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்கீம் தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம். வேளாண்மை துறையிலேருந்து கொண்டு வரப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் திட்டத்தோட பேஸில் என்னென்ன சப்டெக்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா பவர் டில்லர் வழங்குதல். ஓகேங்களா, இதுக்கு மானியமாக எவ்வளோ தராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 50% மானியமாக தராங்க. ஓகேங்களா, அதாவது கருவியோட விலையில் அதிகபட்சமாக 70,000 ரூபாய் ஒரு கருவிக்கு. ஓகேங்களா, ஒரே ஒரு பவர் டில்லருக்கு. ஓகேங்களா, தகுதி என்ன பேஸுடு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு விவசாயிக்கு ஒரு பவர் டில்லர் தான் தருவாங்க. ஓகேங்களா, 2-3 தராமல் இந்த ஸ்கீமில் எதுவும் சொல்லலை. ஒரு விவசாயிக்கு ஒரு பவர் டில்லர். ஓகேங்களா, அது மட்டும்தான் இந்த ஸ்கீமில் எதுவும் தகுதியாக சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, வேறு எதுவும் சொல்லலை. அடுத்து தேசிய தோட்டக்கலைத்துறை இயக்கம், அது மூலமாக பண்ணை இயந்திரமயமாக்குதல் திட்டத்தின் கீழ் மானியமாக 25% முதல் 40% வரை அதிகபட்சமாக ரூபாய் 60,000 ஒரு ஆளுக்கு, ஒரே ஒரு விவசாயிக்கு. ஓகேங்களா, அதிகபட்சமாக 60,000 ஒரு விவசாயிக்கு தருவாங்க. ஓகேங்களா, தகுதி என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா அனைத்து விவசாயிகளுக்கு தகுதி உண்டு. ஓகேங்களா, இது எதுக்காக நம்ம பவர் டில்லர் பொதுவாக யூஸ் பண்ணுறோன்றதை பற்றி இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பவர் டில்லர் மலை பிரதேசங்களில் விவசாயம் செய்யக்கூடிய இடங்கள் பெருமளவு பயன்படுது. நம்ம டிராக்டர் பயன்படுத்த முடியாத சூழ்நிலை உருவாகுது. ஓகேங்களா, இன்னொன்று இந்த பவர் டில்லர் யூஸ் பண்ணுறதுல ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த டிராக்டர்லாம் யூஸ் பண்ணுற எரிபொருளை விட பவர் டில்லர் யூஸ் பண்ணக்கூடிய எரிபொருளோட அளவு ரொம்பவே ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகேங்களா, பவர் டில்லரோட விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கிறது அதோட பராமரிப்பு செலவும் கம்மியாக இருக்கிறது நம்ம பயன்படுத்துறதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பமாக தான் அமையுது. ஓகேங்களா, அடுத்து பார்க்க போகிறது என்ன ஸ்கீம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதாவது தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தேசிய வேளாண் பொறியியல் துறை அவங்க திட்டம் என்ன அப்படின்னா விவசாய இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்களுக்கான நிதி உதவி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் சொன்னேன்ல, அந்த ஸ்கீமில் மானியமாக 40% 50%, இல்லைன்னா 40,000 ரூபாயிலேருந்து 75,000 ரூபாய் வரைக்கும் மானியமாக தராங்க. ஓகேவா, இதுக்கு தகுதி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அனைத்து விவசாயிகளுக்கும் எது குறைவோ, அதாவது அனைத்து விவசாயிகளும் இதை வாங்கிக்க முடியும். ஆனால் இப்போ பர்சன்டேஜ் கம்மியாக இருந்தால் உங்களுக்கு பர்சன்டேஜ் மானியமாக கிடைக்கும், இதே அமௌண்ட் கம்மியாக இருந்தால் அமௌண்ட்டு மானியமாக கிடைக்கும் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ஸ்கீமில். ஓகேங்களா, திட்டத்தோட விவரம் அப்படின்றத பற்றி உங்களுக்கு முழுசாக சொல்கிறேன். பவர் டில்லர் பயிர் நடும் முன்பான நிலத்தை தயார்படுத்துகிற பணிக்கு பயன்படுத்துகிறாங்க. 1 ஏக்கர் நிலத்தில் இந்த பவர் டில்லரை வச்சு 2-2.5 மணி நேரத்தில் உழுதுற முடியும். ஓகேங்களா, மானிய விவரத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். டிராக்டர் 8 ஹெச்பிக்கு மேலே உள்ள டிராக்டருக்கு வாங்குறதுக்கு SC ST பெண்கள் சிறு குறு விவசாயிகளுக்கு அந்த பவர் டில்லரோட, சரிங்களா, டிராக்டர்னு சொன்னது பவர் டில்லர். ஓகேங்களா, அது வாங்குறதுக்கு விலையில் 50% அல்லது 75,000 ரூபாய், இதில் எது குறைவோ அது உங்களுக்கு மானியமாக கிடைக்கும். ஓகேங்களா, இதர விவசாயிகளுக்கு விலை 40% அல்லது 60,000 ரூபாய், எது குறைவோ அது மானியமாக கிடைக்கும். அடுத்து டிராக்டர் 8 ஹெச்பிக்கு கீழே உள்ளது. நான் முதல் சொன்னது டிராக்டர் 8 ஹெச்பிக்கு மேலே உள்ளது, இப்போ சொல்கிறது 8 ஹெச்பிக்கு கீழே உள்ளது. ஓகேங்களா, இது SC ST பெண்கள் சிறு குறு விவசாயிகள், இது இந்த 8 ஹெச்பிக்கு கீழே உள்ள பவர் டில்லர்களை வாங்குறதுக்கு எவ்வளோ மானியமாக தராங்கன்னா விலையில் 50% அல்லது 50,000 ரூபாய், எது குறைவோ அது மானியமாக கிடைக்கும். ஓகேங்களா, இதர விவசாயிகளுக்கு விலையில் 40%லேருந்து அல்லது 40,000 ரூபாய், இதில் எது குறைவோ அது உங்களுக்கு மானியமாக கிடைக்கும். ஓகேங்களா, இதை வாங்குறதுக்கு என்னென்ன தேவையான ஆவணங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், சிறு குறு விவசாய சான்று தேவைப்படும் பட்சத்தில் தான். ஓகேங்களா, ஜாதி சான்று SC ST விவசாயிகளுக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நில ஆவணங்களான பட்டா சிட்டா அடங்கல், இதெல்லாம் சப்மிட் பண்ண வேண்டிய ஆவணங்கள். அடுத்து இதை யார்கிட்ட சப்மிட் பண்ணி யார்கிட்ட கிளைம் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். அதாவது அந்தந்த மாவட்டத்தில் வேளாண் பொறியியல் துறை அவங்க மூலமாக நம்ம மானியத்தை பெற முடியும். ஓகேங்களா, இன்னொரு டிபார்ட்மெண்ட் என்னென்னா மாவட்ட வருவாய்த்துறை, அவங்க மூலமாகவும் பெற முடியும். நீங்கள் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட வேளாண் பொறியியல் துறை அலுவலகத்தில் போய் அங்கே விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு மானியத்துக்கான முழு தகவல் கிடைக்கும். அது போக மாவட்ட வருவாய்த்துறை அலுவலகங்களே போய் விசாரிச்சிங்கன்னா இதை எப்படி கிளைம் பண்ணி வாங்க முடியும்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகேங்களா, இது போக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் நீங்கள் கேட்குற ஹெல்ப்லாம் நிச்சயமாக நான் என்னால் முடிஞ்ச உதவி செய்வேன். நம்ம சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகேங்களா? நீங்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் உங்களுக்கு மானியம் வாங்குறது சரி, மண் பரிசோதனையாக இருந்தாலும் சரி, எந்த சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட டவுட் கிளாரிஃபை பண்ணி வைக்கப்படும். ஓகேங்களா? அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.